தனியா அதுவும் நல்லா இதாக இருக்குது. கையில் தூக்கும்போது பறந்து வேறடா. ஹாய் காய்ஸ், ஸோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஹாய் காய்ஸ், ஸோ இன்றைக்கி நம்ம வந்து இங்கே பேண்ட்ரா வந்திருக்கோம். ஆமாம், பேண்ட்ராவுக்கு ஒரு சின்ன விஷயம், அந்த ஹோலி ஃபேமிலி ஹாஸ்பிட்டல் வேறு ஒரு இன்சூரன்ஸ்காண்டி ஒரு ரிப்போர்ட் அங்கண்டி இருந்துச்சு எனக்கு. அதான் வாங்கணும், அதை லாக் பண்ண முடியல ஹாஸ்பிட்டல் உள்ள. அதான் பக்கத்தில் பேண்ட் ஸ்டாண்ட் இந்த இடம் இருந்துச்சு. பேண்ட் ஸ்டாண்ட் இது நீங்கள் ஆல்ரெடி மும்பை வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஸோ இங்கே நிறைய செலிப்ரிட்டிஸ்லாம் இருப்பாங்க. நாங்கள் வந்து அப்படி பார்ப்போன்ட்டு வந்தோம். இங்கே எல்லாம் நார்மலாக தான் இருக்குது, நீங்கள் பார்க்கலாம். நிறைய கப்புள்ஸ்லாம் உட்காந்துருக்காங்க. ஒன்று ரெண்டு கப்புள்ஸ் உட்காந்துருக்காங்க. சரி, அவங்க என்ன பண்ணிட்டு போகிறாங்க, அவங்க நம்ம வேலையை நம்ம பண்ணணும். இப்போ எங்களுக்கு கொஞ்சம் வயிறு பசி ஆரம்பிச்சிட்டு. ஆமாம், நாங்கள் பக்கத்தில் A1 பேக்கரின்னு ஒரு பேக்கரி. இன்றைக்கி நாங்கள் மெயினாக vlog பண்ணுறதே அந்த A1 பேக்கரி. வேறு இன்னொன்று ஒரு கவாப்க்கு ஒரு இது இருக்குது, பார்த்துட்டு திறந்துருக்குமா முதல்ல தெரில. நாங்கள் வர வழியில் நாங்கள் நோட்டீஸ் பண்ணல அது திறந்துருக்கா இல்லையா. திறந்துருந்தாக்கி அதை நம்ம ரிவ்யூ பண்ணுவோம் இங்கே கடலில் உட்காந்து. ஆமாம், நாங்கள் தான் அவங்க ஸ்ட்ரீட் பொறுக்கி வாங்க பொறுக்கிக்கிட்டே போகலாம். ஓகே, ஸோ நீங்கள் பார்க்கலாம், இங்கே பின்னாடி தான் A1 பேக்கரி. A1 பேக்கரி வந்துட்டு. ஆனால் அங்கே டேக்அவே மட்டும் கொடுக்காங்க, நின்று சாப்பிட முடியாது நம்ம. இல்லை, யூஸ்வலி இங்கே அந்த ப்ராசஸ் தான், டேக்அவே ப்ராசஸ் மட்டும். அங்கே கடை பக்கத்தில் நிற்க முடியாது நம்ம. ஆமாம், அது ஒன்று. ஸோ நம்ம போய் பார்க்கலாம் என்னெல்லாம் எல்லா வெரைட்டிஸ் இருக்கும். நாங்கள் வாங்கிட்டு நம்ம டேரெக்டாக அங்கே பீச்சில் போய் ரிவ்யூ பண்ண வேண்டியது. ஆமாம், சரி வாங்க போகலாம். ஸோ எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. ஃபுட்லாம் நம்ம வாங்கிட்டோம். அதான் அங்கே ஸ்பாட் தேடணும். கடற்கரை பக்கத்தில் உட்காந்து சாப்பிடலான்னு பார்த்தாக்கி தண்ணி ரொம்ப ஹைட் ஆகிட்டு மாதிரி வந்துட்டு இருக்கு. பாருங்கள், இங்கே வர தண்ணி வருது. நம்ம இங்கே உட்காந்து சாப்பிட்டோன்னா அதுக்கு பிறகு எல்லாத்துலேயும் எக்ஸ்ட்ரா சால்ட் ஆயிரும். நான் பீச் நல்லா நீட்டாக இருக்குது. என் வாழ்க்கையில் இந்த மாதிரி இந்த பீச்லாம் நீட்டாக பார்க்கவே இல்லை. நான் சத்தியமாக பார்த்ததே கிடையாது. ஆனால் இப்போ நல்லா இருக்கு. சரி, நம்ம பார்ப்போம், ஏதாவது ஸ்பாட் தேடும். இந்த ஸ்டேர்ஸ் இருக்கலாம், அங்கே நம்ம உட்கார பார்ப்போம். அங்கே எங்கேயாவது பார்ப்போம். வாங்க போகலாம். ஓகே, ஸோ நாங்கள் எல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. அந்த கவாப் கடை பூட்டி இருந்து. ஸோ அந்த A1 பேக்கரியில் சீக் கபாப் சீக் கவாப். ஸோ நாங்கள் மற்ற ஜாமான்லாம் வாங்கிட்டோம். எல்லாம் வாங்கியிருக்கோன்னு பார்ப்போம். ஒரு நல்ல ஸ்பாட் கண்டுபிடிச்சி உட்காரதே பெருசாகிட்டுங்க. இங்கே கப்புள்ஸில் ரொம்ப கப்புள்ஸ் உட்காந்துருக்காங்கப்பா. நம்ம வேலையே பார்ப்போம். ஸோ எடுத்தோடனே நம்மளுக்கு இப்போ என்ன இருக்குது, டைம் கிட்ட வந்துருக்கோம். பார்க்கலாம். இது என்ன சிக்கன் பேன் ரோல். சிக்கன் பேன் ரோல் நல்லா சுட சுட இருக்குது. சாப்பிட்டு பார்ப்போமா? ஃபஸ்ட்டு சிக்கன் பேன் ரோல் ஸோ உடச்சி பார்ப்போம். உள்ள ஸ்டஃபிங்லாம் இருக்குது. வெங்காயம்லாம் வச்சுருக்காங்க உள்ள. காக்காரா சரி நம்ம சேஸ். ஆனியன் ஸ்டஃபிங் தான் ரொம்ப இருக்குண்ணா. சிக்கன் அவ்வளோ இருந்த மாதிரில. பாருங்கள், வேறு குடமிளகா, கேப்சிகம், ஆனியன் தான் இருக்குது. லைட்டாக கட்லெட் மாதிரி தான் இருக்குது. ஏன்னா மேலே பிரெட் கிராம்ஸ் வச்சு ஃப்ரை பண்ணியிருக்காங்க. அந்த விதம் நல்லா இருக்குது, நல்லா க்ரன்ச்சியாக இருக்குது. இந்த கேரட்டும் இருக்குது. வேறு உள்ள இருக்கிற சிக்கன் வந்து நார்மல் அவிச்ச சிக்கன் வைக்காமல் கொஞ்சம் மசாலா போட்டு ரோஸ்ட் பண்ண சிக்கன் மாதிரி இருக்குது. ஆனால் ஃப்ளேவர்ஸ் இருக்குது சிக்கனில். சிக்கனை பாயில் பண்ணி லைட்டாக டாஸ் பண்ணியிருக்காங்க பேனில். அதான் பேன் ரோஸ்ட் சிக்கன் நினைக்கிறேன். ஸோ நெக்ஸ்ட்டு இது என்ன? இது சிக்கனுக்கே தான் ஏதோ ஒன்று. சிக்கன் ஹாட் டாக் மாதிரி இருக்குது. ஆமாம், பாவு சப்பி போச்சு. இதை நம்ம சாப்பிடும். இல்லை ஸ்டஃபிங் இதுலேயும் அதே ஸ்டஃபிங்காக தான் இருக்கும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். கொஞ்சம் வித்தியாசமாக இருக்குது. ஸ்டஃபிங் வேறு நல்லா மசாலாவாக இருக்குது. மஞ்சள் ஸ்மெல் அப்படி தூக்குது. மஞ்சள் வேறு, தனியா அதுவும் நல்லா இதாக இருக்குது. கொஞ்சம் திரும்புறதுக்குள்ளே காக்கா பின்னாடி தூக்கிட்டு போயிருக்கோம். பார்ப்போம், இதை ரிவ்யூ பண்ணோம். ஓகே, இது அவ்வளோ லைட்டாக ஊறுகா மாதிரி இருக்குது எனக்கு. எனக்கு ஜீரகத்துக்கு டேஸ்ட்டு நல்லா வருது. வேறு நம்ம இது அது மசாலா இல்லை, கறி மசாலா தூள் டேஸ்ட்டும் நல்லா இருக்கும். கையில் தூக்கும்போது பறந்து வேறடா.
ஸோ நெக்ஸ்ட் சிக்கன் நகெட்ஸ். சிக்கன் நகெட்ஸ் ஸ்கீவர்ஸில் வச்சுருக்காங்க. இதையும் நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். பைட் பண்ணிடுறேன். ஓகேண்ணா. ஃபுல்லாக சிக்கன் தான் போல இருக்கு. ஃபில்லிங்ஸ் எதுவும் இல்லை இதில். இருக்கா? ஒரு ஸ்ட்ரிப் ஆஃப் சிக்கனை குத்தி வச்சுருக்காங்க. அதை சுற்றி நீங்கள் பார்க்கலாம். சைடில் பேட்ரு போட்டிருக்காங்க. பேட்ரு போட்டு வேறு உள்ளே கொஞ்சோண்டு மசாலா ஸ்டஃபிங் பண்ணி வச்சுருக்காங்க. இப்போ நம்ம இந்த இது எல்லாமே மோஸ்ட்லி கோவன்ஸ் டைப்பில் இப்படிப்பட்ட டிஷ்ஷஸ்லாம் ரொம்ப ஃபேமஸ். நல்லா இருக்கேன் நான் சாப்பிட. ஆமாம். நான் பாருங்கள் ஸ்டஃபிங் உங்களுக்கு தெரியும் எப்படி இருக்குன்ட்டு. நெக்ஸ்ட் வந்து மட்டன் பப்ஸ். நல்லா எல்லாம் வச்சு கோட் பண்ணியிருக்காங்க மேலே. உள்ள ஸ்டஃபிங் பப்மா நான் பாருங்கள். மட்டன் உள்ள ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க. பார்ப்போம். சியர்ஸ். சியர்ஸ். அரோமா சூப்பராக தெரியுது இல்லைண்ணா? நல்லா சூப்பராக தெரியுது. ஆனால் என்ன ஒரு இதில் இது மிஸ்டேக் என்னன்னாக்கி மேலே இருக்கிற பஃப் பேஸ்ட்டு கொஞ்சம் அதிகமாக இருந்த மாதிரி தோணுது. ஃபில்லிங்ஸோடி நிறைய பஃப் பேஸ்ட் அவ்வளோ க்ரன்ச்சியாக இல்லை, கொஞ்சம் சாகியாக இருந்த மாதிரி இருக்கு. ஆமாம். வேறு உள்ளலாம் மட்டன் ஸ்டஃபிங் நல்லாயிருக்கு. ஸோ நெக்ஸ்ட்டு சிக்கன் பப்ஸ். பனியாரம் மாதிரி இருக்குது. பேன் இது மாதிரி இருக்குல்ல, கப் கேக், சிக்கன் கப் கேக். ஸோ உள்ள சிக்கன் ஸ்டஃபிங் பார்க்கலாம் நீங்கள். சரி, இல்லையா? ஆஃப். இதுக்கு அவுட் சைட் க்ரஸ்ட் வந்து நல்லா க்ரன்ச்சியாக இருந்த மாதிரி இருக்குது. இல்லை அவ்வளோ நிறைய ஃப்ளேவர்ஸ் இல்லை, ரொம்ப பேசிக்கான ஃப்ளேவர். ஃபுல் ராவாக இருக்குது. ஃபுல்லாக வந்து பொட்டேட்டோ மேஷ் பண்ணி வேறு சிக்கன் வச்சுருக்காங்க. ஆமாம். அவ்வளோ மசாலா ஒன்றும் இல்லைன்னு கொஞ்சம் ரொம்ப ப்ளெயினாக இருக்குது. ரொம்ப ப்ளெயின், வெறும் உப்பு மட்டும் தான் இருக்குது போல இருக்குது. ஓகே. ஸோ ஃபைனலாக ஒரு டெசர்ட் வாங்கினோம். மாவா சமோசா. உள்ளே வந்து பால்கோவாவை ஸ்டஃப் பண்ணியிருப்பாங்க. தெரியலை, புதுசாக இருக்குது, கேள்விப்படுறது. நல்லா பெருசாக இருக்குது. 30 rupees ஒன்று. ஸோ இதை எப்படி இருக்குன்னு பார்ப்போம்ல. அதான் உள்ள மாவா ஸ்டஃப் பண்ணியிருக்காங்க பாருங்கள். உள்ள எள்ளும் வச்சுருக்காங்க. நம்ம சாப்பிட்டு பார்ப்போம். செஸ் செஸ். உள்ள மாவாவுக்கும் வெளியுள்ள இந்த ஸ்டஃபிங்கும் வேறு லெவலில் இருக்குது. வேறு உள்ளுக்க இருக்க மாவும் ரொம்ப ஸ்வீட்டாக இல்லை, கரெக்டாக இருக்குது. ரொம்ப ஸ்வீட்னா தெவிட்டிரும். இது வந்து ஒரு மாட்ரேட் லெவலில் இருக்கும். நாங்கள் இப்போ சாப்பிட்டா கொஞ்சம் டிஷ்ல எங்களுக்கு வயிறு நிறைஞ்சிட்டு இப்போ ஆல்ரெடி. நான் சாப்பிட்டதில் பெஸ்ட்டானது எனக்கு இந்த டெசர்ட் தான் நான் சொல்லுவேன். சூப்பராக இருக்குது. வேறு அந்த மட்டன் பப்ஸும் நல்லா இருந்துச்சு. மட்டன் பப்ஸ் நல்லா இருந்து. வேறு சிக்கன் நகட்ஸ் ஓகே. இருக்கிறதுலே லோ மார்க்ஸ் கொடுக்கணும்னா அது சிக்கன் பப்ஸுக்கு தான். சிக்கன் பப்ஸ் அவ்வளோலாம் ஒன்றும் நல்ல ஒரு ஃப்ளேவரே இல்லை. நம்ம வந்து சவுத் இந்தியன் ஸ்டைல் எதிர்பார்ப்போம். ஆமாம். என்ன ஸ்டைல்னே தெரில. கோவானிஸ்ல விட கொஞ்சம் ஸ்பைசி இருக்கும். கொஞ்சம் ஸ்பைசியாக இருக்கும் அவங்களுக்கு அட்லீஸ்ட். ஏவன் பேக்கரியை வித்தியாசமாக உட்காந்து ரிவ்யூ பண்ணியாச்சு நம்ம இப்போ. அது ஒரு சின்ன பேக்கரிக்கே கொஞ்சம் பெரிய ரிவ்யூ, பெரிய இடத்துல கூப்பிடாமலே நிறைய கெஸ்ட் வந்திருக்காங்க பாருங்கள். நாங்கள் உட்காந்து சாப்பிட்டோன்னே எல்லாம் லைனாக வந்துட்டு. ஸோ நம்ம இப்போ அங்கே சாப்பிட்டு முடிச்சாச்சு நல்லா. ஏன்னா நம்ம வீட்டுக்கு கிளம்ப வேண்டியதான். அதுக்கு முன்னாடி ரொம்ப நாள் ஆகிட்டு இங்கே பேண்ட்ரா சர்ச் வந்து மவுண்ட் மேரி சர்ச் இருக்குது. ரொம்ப ஃபேமஸான சர்ச். மும்பை வீடியோவில் காமிச்சிருக்கோம். நம்ம காமிச்சிருக்கோம். அது நைட் டைம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ இப்போ கொஞ்சம் பார்ப்போம் எப்படி இருக்குன்ட்டு. க்ரௌட்ஸை பாருங்கள் நீங்கள். க்ரௌட்லாம் நல்லா இருக்குது. அன்லாக் ஆகணும்னு நல்லா ஃபேமிலிஸும் இருக்குது, அட் தி சேம் டைம் கப்புள்ஸும் இருக்குது, எல்லோரும் இருக்காங்க. ஸோ நம்ம மவுண்ட் மேரி சர்ச்சில் போய் மீட் பண்ணோம். வாங்க. சர்ச்சும் பூட்டி தான் கிடக்கு. எல்லாம் பூட்டி கிடக்கு. பின்னாடி இருக்கலாம் மவுண்ட் மேரி சர்ச். நான் ரொம்ப அங்கே திருநாள் டைம்லாம் ஃபுல் தமிழ் ஆட்கள் நிறைஞ்சிருக்கும். ஆமாம், அது செப்டம்பர் வரப்போகுது அந்த திருநாள். எப்படியும் நடக்க கஷ்டம். வேறு முன்னாடி இந்த இதுவும் பூட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். இந்த இது வந்து சும்மா மேலே போய் அப்படி விசிட் பண்ணிட்டு வர்றது தான். ஆமாம், மேலே கேண்டில்லாம் லைட் பண்ணுவாங்க. நம்ம இப்போ கிளம்பினதான் வீட்டுக்கு எல்லாம் பார்த்து ஓவரால் அன்றைக்கி எக்ஸ்பீரியன்ஸ் நல்லா தான் இருந்துச்சு. 12 நாள் வீட்டிலே அடைஞ்சு கிடந்து
இன்னைக்கு வெளியே வர ரொம்ப நல்லா இருந்துச்சு. நல்லா ஒரு மைண்ட்லாம் பீஸ்ஃபுல்லாக ஆச்சு. வேற எப்ரான் வந்து மாஸ்க் கலத்தி இருக்கிற ரீசன் என்னன்னாக்கி இங்கே க்ரௌட் இல்லை, ஸோ அதனால அவன் கலத்திருக்கான் பார்த்துடுங்க. பக்கத்தில் யாருன்னா ஓகே. ஆமாம், கொஞ்சம் க்ரௌடான ஏரியாவில் கண்டிப்பாக நம்ம வந்து ப்ரிகாஷன் எடுத்து ஆகணும். கண்டிப்பாக எடுத்தாகணும். ஸோ இப்படியே நாங்கள் வீடியோ எண்ட் பண்ணலாம். இன்றைக்கி இந்த பேக்கரியும் நல்லா தான் இருந்துச்சு எக்ஸ்பீரியன்ஸ். நல்லா தான் இருந்துச்சு, எல்லா எக்ஸ்பீரியன்ஸும் ஓகே, நல்லா தான் இருந்துச்சு. ஸோ அது வரைக்கும் பாய் ஃப்ரம் ஸ்ட்ரீட் பொறுக்கீஸ்.